Exercise 3.1, third question, second subdivision. If alpha, comma, beta and gamma are the roots of the cubic equation x cube plus 2x square plus 3x plus 4 equal to 0. So, in the equation, the roots are alpha, beta, gamma. Then, form a cubic equation whose roots are 1 by alpha, comma 1 by beta, comma 1 by gamma. So, nama first subdivision la panna madri, general equation yu, in the given equation yu compare panni, in the values edhirukum alpha plus beta plus gamma, then vandu para multiply panni, then plus pananu, then nammude roots ellathiyum multiply panni, equate panni edhirukum. Ippa nama enna panna porom na, ippa kuduthirukka inda given equations vandu nama first enna panna porom, thani thaniya plus panna porom. So namukku given equation ena 1 by alpha plus 1 by beta plus 1 by gamma. So idu eppadi nama simplify pannalana lcm edukkanum. Lcm la enna varuna l alpha beta gamma. Ipo inda denominator idiyum compare panna enna illana beta gamma illa. So adu vandu adu mele multiply pannirnom. So beta gamma plus ipo inda denominator idiyum compare pannana alpha gamma illa. Adu vandu inga nama mele multiply pannirnom. So alpha gamma प्लस इधर वन्दे नम्बर डिनोमिनेटर कंपार पनोना अल्फा बीटा इल्ला नेक्स्ट वन्दे बीटा गामा अल्फा गामा प्लस अल्फा बीटा सो इधर नोडे वैल्यू है ना 3 सो अदर सब्स्टिट्यूट पनीगला डिवाइडेड बे अल्फा बीटा गामा इधर नोडे वैल्यू वन्दे -4 सो इधर वन्दे -3/4 ना वेदला इप अडुत्तु एन्ना पन्नणुना नम्मलुडैय रूट्स वन्दे पारा मल्टिप्ले पनी प्लस पन्नणु सो नम्मलुडैय रूट्स एन्नना 1 बाय अल्फा 1 बाय बीटा 1 बाय गामा सो इदु वंदु पारा मल्टिप्लाई पण्णलाम 1 बाय अल्फा इनटू 1 बाय बीटा प्लस 1 बाय बीटा इनटू 1 बाय गामा प्लस 1 बाय गामा इनटू 1 बाय अल्फा इक्वल टू इंगे என்ன வரும் 1 बाय अल्फा बीटा னு வரும் प्लस नेक्स्ट என்ன கிடைக்கும்னா 1 बाय बीटा गामा प्लस 1 बाय गामा अल्फा इक्वल टू இங்க வந்து நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா अल्फा बीटा गामा எல்லா டம்மும் கிடைக்கும் இங்க கம்பேர் பண்ணோம்னா எந்த டம் இல்ல இது கூட गामा இல்ல சோ அந்த गामाவை மேலே மல்டிப்ளை பண்ணா will get 1 into गामा गामा இங்க கம்பேர் பண்ணும்போது अल्फा இல்ல அத வந்து நம்ம நியூமரேட்டர்ல மல்டிப்ளை பண்ணிக்கலாம் प्लस अल्फा प्लस इंगे कंपेयर பண்ணும்போது நமக்கு கிட்ட பீட்டா இல்ல அது மேல மல்டிப்ளை பண்ணிக்கலாம் சோ we'll get பீட்டா சோ நமக்கு என்ன கிடைக்கும்னா ஈக்குவல் டு இது வந்து ஆல்பா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமா அதனோட வேல்யூ என்னன்னா -2 டிவைடட் பை ஆல்பா பீட்டா காமா அதனோட வேல்யூ வந்து -4 இங்க மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடும் 2 டேபிள் இது 1 டைம் 4 வந்து 2 டைம் சோ 1/2 னு கிடைக்கும் இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா நம்மளோட ரூல்ஸ் எல்லாத்தையும் मल्टिप्लाई பண்ண போறோம் சோ we'll get 1 by alpha into 1 by beta into 1 by gamma मल्टिप्लाई பண்ணா 1 into 1 into 1 we'll get 1 divided by alpha into beta into gamma வந்து alpha beta gamma equal to 1 by alpha beta gamma ோட வேல்யூ என்ன -4 ஓகே இப்போ நம்ம ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்றதுக்கு தேவையான வேல்யூஸ்லாம் கண்டுபிடிச்சாச்சு இத வந்து நம்ம ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட் பண்ணலாம் சோ அதுக்கான ஜெனரல் ஈக்குவேஷன் என்னன்னா x cube माइनस नम्मलोड रूट्स तनि तनिया मल्टिप्लाई पण्णिरणुम सो इदुदान अदु सो एन्ना किडैक्कुम 1 बाय अल्फा प्लस 1 बाय बीटा प्लस 1 बाय गामा इनटू एक्स அடுத்து வந்து இன்டூ எக்ஸ் ஸ்கொயர் அடுத்து வந்து நம்மளோட ரூட்ஸ மல்டிப்ளை பண்ணி ப்ளஸ் பண்ணிரணும் சோ நம்மளோட ரூட்ஸ் என்ன 1 बाय अल्फा இன்டூ 1 बाय बीटा प्लस 1 बाय बीटा இன்டூ 1 बाय गामा प्लस 1 बाय गामा இன்டூ 1 बाय alpha into x minus then and the roots ellathiyum multiply pannirnom 1 by alpha 1 by beta 1 by gamma equal to 0 ipo idnoda value substitute pannalam x cube minus idnoda value enna na -3/4 so -3/4 x square plus so idnoda value enna na 1/2 1/2 x minus இதனோட வேல்யூ வந்து -1/4 -1/4 equal to 0 next வந்து x cube here minus into minus will become plus 3x² / 4 then plus x/2 then here minus into minus plus 1/4
ஈக்குவல் டு ஜீரோ. இதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தால் நமக்கு என்ன கிடைக்கணும்னா, இந்த ஃபோருக்கும் டூ அண்ட் ஃபோர், இதுக்கு வந்து நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா வில் கெட் ஃபோர். ஸோ ஹோல் டிவைடட் பை ஃபோர். இங்கே வந்து ஒன் தான் இருக்குது. ஸோ ஒன் கூட எத்தனை டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் ஃபோர் கிடைக்கும்னா ஃபோர். ஸோ நியூமரேட்டரில் ஃபோரை மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ ஃபோர் எக்ஸ் கியூப். இந்த ஃபோர் கூட என்ன மல்டிப்ளை பண்ணால் நமக்கு இந்த ஃபோர் கிடைக்குன்னா ஒன். ஸோ இது வந்து இன்டூ ஒன். ஸோ த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் இன்டூ ஒன் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர். அதே மாதிரி இங்கே டூ இருக்குது. டூ கூட என்ன மல்டிப்ளை பண்ணால் ஃபோர் கிடைக்குன்னா டூ. ஸோ அந்த டூவை நியூமரேட்டரில் மல்டிப்ளை பண்ணிக்கலாம், ப்ளஸ் டூ எக்ஸ். அதே மாதிரி இங்கே வந்து இன்டூ ஒன். ஸோ மேலேயும் நம்ம இன்டூ ஒன் பண்ணிக்கலாம், ஈக்குவல் டு ஜீரோ. நெக்ஸ்ட் இந்த ஃபோர் வந்து இங்கே மல்டிப்ளை ஆகிடும். ஸோ நமக்கு ஜீரோன்னு கிடச்சிரும். அப்போ இந்த டேர்ம்ஸ் மட்டும் இருக்கும், ஃபோர் எக்ஸ் கியூப் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் நம்மளுடைய கியூபிக் ஈக்குவேஷன். வாவ், எல்லாம் நல்லா இருக்குங்க. ஆனால் எப்படிங்க வாங்குறது நான் இதை அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப ஈஸிங்க. www.edu.kaikoru.com இல்லை வெப்சைட்ஸில் போயிட்டு கைகோரு எஜுகேஷன் அப்படின்னாலும் எங்கள் வெப்சைட் வந்துடும். அதில் ஈஸியாக நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அமேசான்லேயும் இருக்கும். அமேசான் லிங்க்கு நாங்கள் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். அமேசானில் போயிட்டு சமச்சீர் கல்வி கைகோர் எஜுகேஷன் டைப் பண்ணாலும் எங்களோட ப்ராடக்ட் வந்துடும். லோயஸ்ட் ப்ரைஸில் ரொம்ப ஈஸியாக கற்றுக்க கைகோர் எஜுகேஷன்.